என்னடா அங்க பாருங்கண்ணே. உட்காந்துருக்கா? என்னப்ப எப்படிண்ணே உட்காரலாம்? இந்த ஊர்ல உங்க மரியாதை என்ன, பவர் என்ன? உங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் வெள்ளையும் சொல்லியுமா உட்காந்துருக்கத பார்த்தா என் மனசுக்குள்ள ரொம்ப நெருடுதுண்ணே. என்னது நெருடுது. சரி இப்ப என்னடா பண்ண சொல்ற? ஒரு 5 நிமிஷம் இவனுக்கு சைக்கிஷமா நீங்க உட்காரணும். அறிவு கிட்டவனே, நம்மளுக்கு இவ்வளவு வேலை இருக்கு. இதான் வேலையாடா? வேலை கிடக்குது வேலை. நம்ம கவுருது என்ன வருது? இப்ப நான் உட்காரணும். உட்கார்ந்தா உனக்கு சந்தோஷம். ஆமாண்ணே. விடு வா. அநியாயத்துக்கு விசுவாசம். పోయమ్మ ఫేస్ టు ఫేస్ ఇదేంటి ఇదా Nimda, those rats tell me. Her tabush crack oikinim bomla. Mohino zuku, lo hakwe. तुम्हारे समरकड़ा अन्ना मैडम எப்படா? கரெக்ட்ண்ணே. இந்த கில்லாலங்கடி வேலை எங்களுக்கும் தெரியும். எங்க அண்ணன் லேசா நீ படிண்ணே. படிக்க தெரியாதடா. பரமாவது பாருங்கண்ணே. சரி. நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்கடா.